Lord. My Lord. Lord. நீ மறைந்து விட்டாயா என் மாசற்ற ஜோதிமலையே, பெண்ணின் பெரும்பொருளே, பேரழகு பிறப்பிடமே, என் கண்ணில் படாமலும் கட்டழகையை கல்லறையில் மறைத்து விட்டார்களாம் அப்பாவிகள். காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டே, கவிஞர்கள் தொடுத்திர ஈழா கற்பனை யாரமே, சிரித்து சிரித்த உன் சிஞ்சார முகத்தை எரித்து கெடுக்க வேண்டாம் என்று கல் கொட்டி முடினரோ, கல்லினும் கூடிய மனமுடையோர் காதலே அனார்களி அனார்களி. பாவிகளே, என் அனார்களியை அழித்து விட்டீர்கள், இதே ஜோதியை அழைத்து விட்டீர்கள், அமரவினையை உடைத்து விட்டீர்கள், அனார்களியை கொன்று விட்டீர்கள். காதல் மகா காவியத்தின் சிரஞ்சீவி கதராகிய கல்லறைக்குள் மூடினீர்கள், அவள் அளவை மறைத்தீர்கள். ஆனால் அற்ப சந்தோஷக்காரர்களே, அனார்களியை இந்த சலிம் நெஞ்சில் இருந்து எடுத்தெறிய யாருக்கும் துணிவில்லை, யாருக்கும் திறன் இல்லை. நாடோடியாம் அவள், நாடாள வேண்டியவனாம் நான், என் சுண்டு விரல் அசைவுக்கு எட்டு திக்கும் பணியுமாம், படைபலம் உண்டாம் எனக்கு, தடைபலம் கடக்கலாமாம் நான். பெரிய ஊர் போல் அரண்மனை, பிரம்மாண்டமான கோட்டை, எடுபுடி ஆள் அம்பு யானை சேனை ஏராளம் ஏராளம், மணிமுடி உண்டு பணிபுரிய பலர் வருவர், மந்த மாதம் வேண்டுமா அதற்கோ சோலை, நீந்தி விளையாடவா அதற்கோர் நீரோடை, பட்டு விரித்த தரையிலே பாதம் பட்டால் நோகுமோ என்று கவலைப்பட கணக்கற்றோர், முட்டி விரித்த தரையிலே முள்ளி நல்லதா மல்லி நல்லதா மஞ்சத்தில் பரப்பு என்று யோசிப்போர் ஆயிரம் ஆயிரம். இவ்வளவும் இருந்தென்ன,